பழங்கள் உண்பது கோடை காலத்துக்கு மிகவும் அவசியம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீர்ச்சத்து நிறைஞ்ச பழங்கள் உடம்போட தண்ணீர் தேவையை நிவர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாம உடலோட வெப்பத்தையும் கட்டுப்படுத்துது. கோடை வெயில தவிர்க்க முக்கியமா தர்பூசணி பழங்களை சாப்பிடுவது அவசியம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தர்பூசணியில 90% அளவு தண்ணீரை இருப்பதால அது நம்ம உடம்போட தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாம நம்ம உடம்ப பாதுகாக்கவும் செய்யுது. தர்பூசணியை விட அதிக தண்ணீர் சத்து இருக்கக்கூடிய வெள்ளரிக்காயை அதிகமா உட்கொள்வது நம்முடைய உடம்புக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.